Hi friends, welcome to my channel Art and Craft. So இப்போ தான் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி மாஸ்கிங் டேப் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பெயிண்டிங் யூஸ் பண்ணுவாங்க. இது நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸ்லையும் கிடைக்கும். ஸோ இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு நான் வந்து ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஒன்று ஒரு பேப்பர், இன்னொன்று வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட். நீங்கள் டிரான்ஸ்பரண்ட் ஷீட் தான் யூஸ் பண்ணணும் இல்லை, எந்த ஷீட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். உங்கள்கிட்ட சாதா பாலித்தீன் பேக் இருக்குன்னா கூட அதை கட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கலர் ஷீட் தான் யூஸ் பண்ணணும் இல்லை, சார்ட் யூஸ் பண்ணிக்கலாம், F4 ஷீட் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சாதா பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். இப்போ ஃபெவிஸ்டிக் எடுத்து நம்மளுடைய பேப்பரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு நம்மளுடைய மாஸ்கிங் டேப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதே மாதிரி நல்லாவும் ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் அதுக்குன்னு ரொம்ப அப்ளை பண்ணிட்டீங்கன்னா பேப்பரோடு ஒட்டிக்கும், அப்புறம் மாஸ்கிங் டேப் மாதிரி இருக்காது, ஸோ சாதா டேப் மாதிரி ஆயிரும். அதனால் மீடியமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணுறது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இருக்கணும். ஸோ இப்படி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பொறுமையாக மெதுவாகவே அப்ளை பண்ணுங்கள். இது அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஃபேனை ஆன் பண்ணி வச்சுருக்காதீங்க, இல்லாட்டி ஃபேனை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஸ்லோ பண்ணி தான் அதை வேலையை செய்கிறேன். இதை நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்ம மாஸ்கிங் டேப் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இப்போ நான் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னா, பவுடர் இருக்குல்ல, நீங்கள் எந்த பவுடர்னாலும் எடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். நான் வந்து பாண்ட்ஸ் பவுடர் எடுத்துருக்கேன். இது ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பவுடர் போட்டுக்கிட்டேன். பவுடர் போட்டு இது வந்து நீங்கள் ஒரு துணியை வச்சோ கையை வச்சோ நல்லா தள்ளிடுங்க. நான் வந்து ஸ்பாஞ்ச் ப்ரஷ் யூஸ் பண்ணி அதை வந்து அந்த பவுடர்லாம் வெளியே தள்ளிட்டேன். ஸோ இது எப்படி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அது வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் நல்லாவே வெளியே தள்ளிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் நிறைய க்ளூ அப்ளை பண்ணிட்டீங்கன்னா பவுடர் இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து எப்போவுமே வந்து க்ளூவை கம்மியாக போட்டுட்டு நிறைய பவுடர் போடக்கூடாது. அப்படி போட்டு அது மாஸ்கிங் டேப் மாதிரியே இருக்காது, நல்லாவே வராது. ஸோ நீங்கள் வந்து க்ளூவும் பவுடரும் ஈக்குவல் அமௌண்ட்டில் போடணும். ஸோ இப்போ நான் போட்டுட்டு நல்லா இது பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டேன். ஸோ விட்ட பிறகு எனக்கு வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஸோ காஞ்ச பிறகு உங்களுக்கு பின்பக்கம் திருப்பி அதில் வந்து நீங்கள் லைன் போட்டு வெட்டிக்கோங்க. நான் லைன் போடாமல் வெட்டி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எந்த சைஸ்னாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் வெட்டுறதை பொறுத்து தான். நீங்கள் வந்து உங்களுக்கு பெருசாக வேணும்னு நினச்சிங்கன்னா வந்து நல்ல பெரிய சைஸாக வெட்டிக்கோங்க. எனக்கு அவ்வளோ பெருசு வேண்டாம், ஓரளவு சின்னதே போதும்னு சொல்லிட்டு நான் சாதா டேப் சைஸ் வெட்டிக்கிட்டேன். ஸோ நான் வெட்டிட்டு இப்படி ஒட்டிட்டேன். ஸோ ஒட்டினது என்னால் காமிக்க முடியல. ஸோ இது நீங்கள் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறக்கு நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நான் இந்த இதை இப்படி பண்ணிவிட்டு நான் வந்து பீல் பண்ணி பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக ஒரு மாஸ்கிங் டேப் எப்படி ஒர்க் ஆகுமோ அதே மாதிரி ஈஸியாக வந்துருச்சு. இன்கேஸ் உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா லைட்டாக பவுடர் எடுத்து லைட்டாக அது மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஸ்பாஞ்ச் ப்ரெஸ் வச்சு அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிராஃப்ட் முடிஞ்சிருச்சு. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.